அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல், வெல்கம் டு யாஸ் டைரிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பனானா மக் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் மைக்ரோவேவ் சேஃப் பவுல் எடுத்துருக்கேன். இதில் வந்து ஹாஃப் பனானா சேர்த்துருக்கேன். இந்த பனானா வந்து நம்ம ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா வேணான்னு சொல்லி விட்டுருவோம்ல, ஸோ அந்த மாதிரி பனானாவில் இது செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா ரைப்பான ஹாஃப் பனானா எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபோர்க் வச்சு இதை நல்லா மேஷ் பண்ணிக்கணும். இப்போ மேஷ் பண்ணியாச்சு. இதில் நான் மைதா ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். மைதா நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். நான் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா ப்ரௌன் சுகர் இல்லை அந்த ஹனி இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன் 1 டேபிள் ஸ்பூனுக்கு. அண்ட் இது கூட பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் சேர்த்துருக்கேன் பேக்கிங் பவுடர். இதில் 1 டேபிள் ஸ்பூன் நான் மில்க் எடுத்திருக்கேன். நார்மல் மில்க் இருக்கும் இல்லையா, ஸோ அது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நான் கோகனட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் அதில் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம், மெல்ட் பண்ணி. ஸோ போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சுகர்லாம் கரைஞ்சி வரணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மேலே டாப்பிங் ஏதாச்சும் வேணும்னு நீங்கள் போட்டுக்கோங்க. சாக்லேட் சிப் அந்த மாதிரி எதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எதுவும் ஆட் பண்ணல. ஸோ இது நான் மைக்ரோவேவ் பண்ணிக்க போகிறேன். இது ஜஸ்ட் 1 மினிட் இருந்தால் போதும். நான் டைம் 1 மினிட்க்கு செட் பண்ணிக்கிறேன். இது அழகாக பேக்காகி வரும். இது நார்மல் மைக்ரோவேவில் தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ மக் கேக் ஈஸியாக ரெடி ஆகும். உங்களுக்கு சப்போஸ் 1 மினிட்டில் வரலன்னா நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா 15 செகண்ட்ஸ் கூட வச்சுக்கோங்க. அந்த அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக நம்மளுடைய மக் கேக் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே நான் சாக்லேட் பவுடர் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி சீக்கிரம் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். பை. See you in next video.